குரட்டைக்கு மருந்து தான் கேட்குறாங்க. குரட்டைக்கு மருந்து இருந்தால் உலகமாக கோடீஸ்வரன் நான் மட்டும்தான். ஆமாம், ஆளாளுக்கு துண்ணுபிட்டு என்ன பண்ணுறோம்னா உடனே போய் படுத்துடுறோம். அப்படி படுத்தோம்னா குரட்டை வரும். காலையில் நடைப்பயிற்சி செய்யணும், தண்டால் அடிக்கணும், எதுவும் செய்ய மாட்டீங்க. எல்லாத்தையும் துண்ணி உள்ளே போடுவீங்க, தண்ணியும் கொடுக்க மாட்டீங்க. நைட்டு 12 மணிக்கு உட்காந்துக்க வேண்டியது. பிரியாணி, அப்புறம் சிக்கன் 65, தந்தூரி எல்லாம் நைட்டு 12 மணிக்கு துண்ணுபிட்டு அப்படியே கேபில் போய் அப்படியே படுத்து தூங்குறது. காலையில் குளிக்கிறீங்களோ இல்லையோ தெரில, சென்ட் அடிச்சுன்னு அப்படியே வேலைக்கு போயிடுறது. தொப்பை கூட தானே செய்யும். தொப்பை கூடனா குரட்டை வரும், தொப்பையை குறைச்சா குரட்டை போயிடும். குரட்டைக்கு மருந்து கொடுக்குறான்னு அவங்ககிட்டே போய் ஏமாந்து போயிடாதீங்க.